நம்ம திருச்சி மக்கள் குடும்பத்தோட குதூகலமா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு வைப் பண்றதுக்காண்டியே ஒரு பிரம்மாண்டமான ஆர்டிபிஷியல் ஃபால் செட்டு போட்டதோட அது கூடவே டிஜேவும் வச்சிங்க பாத்தீங்களா, அங்க நிக்கிறீங்க. இங்க என்ட்ரி டிக்கெட்டா 80 ரூபாய் எடுத்துட்டு உள்ள வந்தீங்க அப்படின்னா கொடுத்த காசுக்கு இது ஒன்னே போதுண்டான்னு சொல்ற அளவுக்கு குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரையுமே இந்த ஆர்டிபிஷியல் வாட்டர் ஃபால்ஸோட இருக்க டிஜேவுக்கு பயங்கரமா வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க ஆட்டம் போட்டு முடிச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வழக்கம் போல எல்லா பொருட்காட்சியிலுமே இருக்க மாதிரி ஷாப்பிங் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்கு. அப்படியே இந்த டெல்லி அப்பளத்தை சாப்பிட்டு முடிச்சிட்டு ராட்னத்துல 2 ரவுண்ட் அடிச்சிங்க அப்படின்னா ஈவினிங்க சூப்பரா ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் இந்த பொருட்காட்சி நம்ம திருச்சி டு சென்னை பைபாஸ் திருவானைக்கோவில்ல இருக்க ஜிவிஎன் ரிவர் சைடு ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்திலே தான் போட்டிருக்காங்க. சோ வழக்கம் போல இப்பவே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு விசிட் பண்ணி பாருங்க. வட்டுமா?